நீங்கள்லாம் இந்த மைக்ரோவேவ் அவனை பார்த்துருப்பீங்க. இது யூஸ் பண்ணி ஃபுட்டு குக் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த மைக்ரோவேவ் அவன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி இந்த மைக்ரோவேவ் அவன் ஃபுட்டை குக் பண்ணுது? இதை பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வெல்கம் டு மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணி ஃபுட்டை குக் பண்ணுவோம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் வாட்டர் மாலிகுல்ஸ் இருக்கும். அண்ட் இந்த வாட்டர் மாலிகுல்ஸ்லாம் பெர்மனண்ட் எலக்ட்ரிக் டைபோல்ஸ். அவனில் ஃபுட்டு குக் ஆகிறப்போ அந்த ஃபுட் மேலே மைக்ரோவேவ்ஸை பாஸ் பண்ணும். இந்த மைக்ரோவேவ்ஸ்லாம் ஒரு டைப் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். நம்ம ஃபுட்டில் இருக்க வாட்டர் மாலிகுல்ஸ்லாம் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் பட்ட உடனே ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். பிகாஸ் ஒரு எலக்ட்ரிக் டைபோல் யூனிஃபார்ம் எலக்ட்ரிக் ஃபீல்டில் இருக்கப்போ டார்க் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். இந்த காரணத்தினால இந்த H2O மாலிகுல்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆகி ஹீட் ஜென்ரேட் பண்ணும். இப்படி உருவாகிற ஹீட் மூலிமா நம்ம ஃபுட்டு குக் பண்ணும்.